வெல்கம் டு மக்கள் ஜங்ஷன் யூடியூப் சேனல். ஐயா வணக்கம். சொல்லுங்க. உங்க பேருங்கய்யா? பேர் மணிங்க. மணிங்க. எங்க வரீங்க? குன்னத்தூர்ல இருந்து. குன்னத்தூர்ல இருந்து வரீங்க. ரெண்டு கருக்காய் மயிலை ஜோடி காலை கொண்டு வந்திருக்கீங்க. ஆமாங்க. இது வந்து சொந்தமா வளர்த்துனதாங்களா இல்ல வெளியில வாங்குறீங்களா? சொந்தமா வளர்த்துன மாட்டுக்கண்ணுங்க. மாட்டுக்கண்ணு. சரி. இது இப்போ எத்தனை நாள் ஆகுதுங்க? எத்தனை வயது ஆகுது? வயது 2.5 வயது ஆகுது. ரெண்டு ஒரே மாட்டோட கண்ணுங்களா? இல்ல தனித்தனி மாடு. சரி. ரெண்டுக்கு சேர்ந்து ஒண்ணுக்கு வந்து 2.5 வயது ஆகுதுங்களா? இல்லை ஒன்றுக்கு 2.25 வயது ஆகுது, ஒன்றுக்கு 2.5 வயசு ஆகுது. இது 2.25 வயது ஆகுது. இது 2.25ங்க. அது 2 இந்த இது 2.5 அது 2.25. 2.25 ஆகுதுங்க. 2.5 வயசு ஆகுது. 2 பல் முறிச்சிருச்சு. எது 2 பல் போட்டுருக்கு? இது 2 பல் போட்டுருக்கு. 2 பல். 1 பல் முறிச்சிட்டு இல்லை. இன்னும் பல்லு முளைக்கே வரல. 1 பல் முறிக்கல. இது பல்லு பார்க்கலாங்களா? பார்க்கலாம். நீங்கள் வந்து காமிக்கிறீங்களா? மெதுவா பல்ல பார்த்து அதை பார்த்து. இது வந்து பல்லு போடலைங்க. பால் பற்கள் தான் இருக்குது. சந்து விழுந்துருக்குது. சந்து விழுந்துருக்குங்களா? ஏன் இப்போ தான் ஒரு பல்லு 2 மாதத்தில் விழுந்துருக்கு. சரிங்க. அது இது 2 பல்லு ஆயிடுச்சு. இது 2 பல்லு. 2 பல்லுங்களா? நல்லா பிடிச்சி வார்த்தது இல்லைங்களா? சரி வேலை அது பழக்கணுங்க. சரி 2 பல்லுங்களா? இது 2 பல்லு. இது வந்து நீங்கள் இதுக்கு பழக்கிருக்கீங்களா? இன்னும் வண்டி எதுவும் பழக்கிட்டு இல்லை. ஏன்னு வண்டி பழக்காம இருக்கீங்க? இன்னும் வயசு கம்மி தான், பழக்கிட்டு இல்லை. சரி இல்லை இப்போ 2 வருஷத்துலேருந்து பழக்கினா தானே கொஞ்சம் நல்லா வரும். நம்மக்கிட்ட வண்டியெல்லாம் இல்லை, சவாரி வண்டி இல்லை. வண்டி கொஞ்சம் ஓட்டிக்கலீங்களா? நான் நிற்கிறதா? இது வந்து இப்போ இனச்சேர்க்கைக்கும் பயன்படுத்துறீங்களா? இது கொஞ்சம் முன்னாடி இனச்சேர்க்கைன்னு பயன்படுத்தலைங்க. சரிங்க. பயன்பாடு நாங்கள் பயன்படுத்தலைங்க. இப்போ இனச்சேர்க்கை பண்ணால் இது ஆகும் இல்லைங்க? ஆகுங்க. சரிங்க. அருமையாக இருக்குங்க. சரிங்க. இது வந்து இந்த பக்கம் இருக்கிறது வந்து 2.25 வருஷம் ஆகுதுங்க. ஆமாங்க. இது அது ஒரு 2.5 மாதம் கூடுதல். இது 2.5 மாதம் கூடுதலாக இருக்குது. சரி. என்ன ரேட் சொல்லுங்கள்? ஏதுங்க? இது வந்து 2 ஜோடியாக தான் சொல்லுங்களா? தனியாக சொல்லுது, ஜோடியாகவும் சொல்லலாம். இந்த பக்கம் நிற்கிற இந்த மாட்டோட விலை அந்த ஓட்டமாக 50 ரூபா சொல்லுது. 50 ரூபாய். 50. சரி. இது வந்து 2.25 மாதம் ஆகுது. அது 2.25 வருஷம். 2.25 வருஷம். அதான் 2.25 வருஷம் ஆகுது. சரிங்க. இந்த மாடுங்க? இந்த மாடு 2.5 வருஷம் ஆகுது. 2.5 வருஷம் ஆகுதுங்களா? சரிங்க. இது 60 ரூபா சொல்லுது. சரிங்க. இது 60 ரூபா சொல்றீங்க? ரெண்டும் சேர்ந்து 1.10 சொல்றீங்க? 1.10 சொல்லுவோம். சரி. கொஞ்சம் தள்ளி. ஃபைனலாக என்ன ரேட் சொல்றீங்க? ஃபைனலாக தான் 1.10 1 ரூபா வந்தால் கொடுத்துடலாம். ரெண்டும் சேர்ந்து 1 ரூபா வந்தால் பரவாயில்லைங்க. ஜோடி காலை இருக்கு. பட் நீங்கள் எதுவும் பழக்காமல் இருக்கிறீங்க. இப்போ பழக்கலாம். இப்போ பழக்காமல் இப்போ நல்லா பழக்கலாம். வண்டி இல்லாமல் பழக்காமல் இருக்கீங்க? வண்டி இல்லாதனால பழக்கம். இப்போ இது வந்து எப்படி பாய்ச்சல் இருக்குங்களா? அது ஜல்லிக்கட்டுக்கு பழக்கம்? எல்லாம் குழந்தையிலேருந்து பிடிக்கலாங்க. குழந்தை பிடிக்கலாம். ஜல்லிக்கட்டுக்கு பழக்கலாங்களா? ஜல்லிக்கட்டுக்கே வருங்க. இல்லை அப்போ நீங்கள் அது குழந்தைலேருந்து பிடிக்கலாம்னா அது ஜல்லிக்கட்டுக்கு பழக்கிறதுனா அது நல்லா பாய்ச்சல் கொடுத்தா தான் பழக்கம். ஆமாம், அது இப்போ இருந்தாலும் இது பழக்கம் பாய்ச்சலெல்லாம் எதுவும் கொடுத்துட்டு இல்லை. அதனால எல்லாம் குழந்தையோட பழகிட்டு இருக்குது. நம்ம இதுக்கு வச்சுக்கலாம், இனச்சேர்க்கைக்கும். ஆனால் இது நல்லா துடியுண்டு. துடிங்க அதான் 2.5 வருஷம் ஆகுதுங்க. 2 மாதம் ஆகுது. சரிங்க. இந்த மாட்டை பற்றி சொல்லியிருக்கீங்க. 2 கற்காய் மேலே காலை பற்றி சொல்லியிருக்கீங்க. ஆமாங்க. உங்கள் பேர், ஊர், கான்டாக்ட் நம்பர் கொஞ்சம் சொல்லுங்கள். பேர் குன்னத்தூருங்க. பேர் என்னங்க? பேர் மணி. குன்னத்தூருங்க. குன்னத்தூர் பக்கத்தில் பெருந்தர் ரோடில் நட்டுவங்காட்டு தோட்டம். இது வந்து நீங்கள் வாங்கி விற்கிறீங்களா இல்லை? இது மாட்டுங்கன்னு தானே வாங்கலன்னு வைக்கிறேன். வீட்டில் மாடு கொண்டு பண்ணையில். சரிங்க. நம்ம அண்ணன் தம்பி கிட்ட 10-20 மாடு உண்டு. சரிங்க. வாங்கி விற்கிறதெல்லாம் இல்லைங்க? வாங்கி நான் காலாட்சி மாடு தான் வியாபாரம் பண்ணுவோம். சரிங்க. இது வீட்டு மாடுக்கு தான். நாட்டு மாடுகள்லாம் வீட்டுக்கு வச்சுக்கிறது. காலை வந்து இப்போ பொட்டை மாடுகளெல்லாம் வீட்லேயே வச்சுக்குவோம். காலையில் மட்டும் விற்பனை பண்ணிடுறது. கொஞ்சம் முன்னாடி கொண்டு வாங்க. சரி. இப்போ வந்து 1.10 சொல்லி ரெண்டுமே சேர்ந்து ஒரு 1 வந்தால் கொடுத்துருன்றீங்க. 1 லட்சம் வந்தால் கொடுத்துடலாம். 1 லட்சம் வந்தால் கொடுத்துருவீங்க? சரி. ரைட். செம்மையாக இருக்கு.
சரிங்க. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? மணி. பேர் மணி. ஊர் வந்து குன்னத்தூருங்களா? குன்னத்தூர் பெருந்துறை ரோடு. சரிங்க. குன்னத்தூர் வந்து 1 கிலோமீட்டர் பெருந்துறை ரோடு. சரிங்க. மைக்கல் அப்படி அப்படி. ஊர் எந்த ஊருங்க? ஊர் குன்னத்தூருங்க. சத்தமாக பேசுங்க. குன்னத்தூருங்க. சரிங்க. குன்னத்தூரில் எந்த இடங்க? பெருந்துறை ரோட்டில் ஒரு 1.5 கிலோமீட்டர் வரணும். ஒரு காம்பாளையம். பேர் சொன்னீங்களா? தோட்டத்து பேர் நட்டுவங்காட்டு தோட்டம். சரி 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 சரி. அங்கே வந்து கோழிக்கடையும் உண்டு. அம்மன் சிக்கன் சென்டர்னு தோட்டத்தை சொல்லிடுவாங்க அட்ரஸ். சரி சரிங்க. ஓ சரி சரிங்க. சரி. உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொஞ்சம் சொல்லுங்கள். 97 97 45 45 272 272 559 559. சரி, இதை தவிர்த்து வேறு ஏதாவது நம்பர் இருக்குங்களா? வேறு ஒரு நம்பர் நம்மளோட கான்டாக்ட் பண்ண. இருக்குங்களா? வாட்ஸ்அப் உண்டு. சரி சரிங்க. சரிங்க, இந்த நம்பரை நாங்கள் டிஸ்பிளேல போடுறோம். உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணாங்கன்னா பார்த்து அனுசரிச்சு கொடுங்க. ஒன்று சொல்லியிருக்கீங்க. ஒன்று சொல்லிக்கிறேங்க. ரெண்டும் சேர்ந்து தனித்தனியாக கேட்டாலும் கொடுப்பீங்க. இன்னொரு நம்பருக்கு அதுக்கு வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு நம்பர் 99 99 42 42 466 852. 852. அது பையனோட நம்பரு. ஓ சரி சரி. பேருங்க? பேர் சேகர். அவர் பேர் சேகருங்க. சரி சரிங்க. அதான் இப்போ நீங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணாங்கன்னா பார்த்து அனுசரித்து கொடுக்குறீங்க. ரெண்டு தனித்தனியாக கொடுப்பீங்களா? தனித்தனியாக கொடுக்குறதா? தனித்தனியாக கொடுக்குறதா? சரிங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்க. வணக்கம். வணக்கம்ங்க. உங்கள் பேருங்க? சதீஷ்குமார். எங்கேருந்து வரீங்க? உடுமலைப்பேட்டை. நீங்கள் திருப்பூர் மாவட்டம்? திருப்பூர் மாவட்டம். சரிங்க. இது மாடு வந்து இப்போ செனமாடு கொண்டு வந்திருக்கீங்களா? சென மாடு 9 மாதங்க. 9 முக்கால் 10 மாதம். அதாவது இன்னொரு 10 நாள் 15 நாள் கண்ணு போகும். 10 நாள் 15 நாள் கண்ணு. ஆமாம். ஓகே சரி சரிங்க. எத்தனாவது ஈத்துங்க? போட்டால் 4 ஆணித்துங்க. போட்டால் 4 போலாம். பல்லு சேர்ந்து பல் சேர்ந்துருச்சுங்க. ஓ சரி சரிங்க. செவலை காலைக்கு சேர்த்தி இருக்குதுங்க. செவலை காலைக்கு சேர்த்தி. ஓ சரி சரிங்க. எவ்வளோ பால் கறக்குங்க? பால் 2.5 லிட்டர் கறக்குங்க. நேரம் 2.5 லிட்டர் கறக்குங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. அணைக்க வேண்டியதில்லை. கால் அணைக்க வேண்டியது. பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. எல்லாம் பண்ணிக்கலாம். சரி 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 சரி. இது நல்ல பழக்கம் இருக்குங்க. எல்லாம் கை பழக்கம் எல்லாமே இருக்குதுங்க. சரி சரிங்க. இது பொம்பளை பிடிச்சி மேய்ச்சிட்டு இருந்த பெண்கள் பிடிச்சி மேய்ச்சிட்டு இருந்த மாடு. சரி சரிங்க. இது எப்படி ஒரு 2.5 லிட்டர் கறக்குங்க? 2.5 லிட்டர் வரும். இன்னும் மடி வைக்குங்க. இன்னொரு 10 நாள் கண்ணு போடையில் மடி வைக்கணும். ஆமாம். சரிங்க. இது என்ன ரேட் சொல்கிறீங்க? ரேட் 75 ரூபா சொல்லுங்கள். 75 சொல்லுங்கள். சரிங்க. இது ஃபைனலாக என்ன ரேட் சொல்கிறீங்க? இதெல்லாம் வந்தாங்கன்னா அனுசரித்து கொடுக்கலாம். ஒரு 2 ரூபா 3 ரூபா கம்மியாக கொடுக்கலாம். 70 ரூபாய்னா 70 ரூபா கொடுக்கலாம். கொடுத்துடலாம். 20 நாளில் கண்ணு போட்டுருங்களா? 15 நாளுக்குள்ளே. 20 நாள் பிடிக்காது. 10 நாளுக்குள்ளே கண்ணு போடுவோம். சரி சரி சரி. சரிங்க. உங்கள் பேர், ஒரு கான்டாக்ட் நம்பர் கொஞ்சம்? பேர் சதீஷ்குமாருங்க. சரிங்க. திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் சாலையூர் கிராமம். சரிங்க. ஃபோன் நம்பர் 9659558096. பொறுமையாக சொல்லுங்கள். 2 நம்பரா? 9659 55 8096. 8096. சரிங்க. சரி, உங்களை கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நீங்கள் அதை பார்த்து ரேட் அனுசரிச்சு கொடுக்கலாம். வேறு ஏதாவது மாடுகள் வச்சுருக்கீங்க? மாடு இது இல்லைங்க. ஒரு காலக்கண் மட்டும். இப்போ நீங்கள் வந்து விற்பனைக்கு வாங்கி மாடு விற்றுட்டு இருக்கீங்களா? இல்லை நாங்கள் விவசாயிங்க. விற்பனை இல்லைங்க. இப்போதான் இருக்கிற மாட்டை கொண்டாந்து கொடுக்குறோம். சரி சரி சரி. சரிங்க. சரிங்க. இப்போ ஏதாவது அவங்க கான்டாக்ட் பண்ணாங்கன்னா பார்த்து அனுசரிச்சு சரி கொடுத்துக்கலாம். பிரச்சனை. ஓகே தேங்க்ஸ். வணக்கம்ண்ணா. நீங்கள் மயில காலை கொண்டு வந்திருக்கீங்க. ஆமாண்ணா. உங்கள் பேர், ஊர் கொஞ்சம் சொல்லுங்கள். செல்வராஜ்ண்ணா. கொஞ்சம் சத்தமாக பேசுங்க. செல்வராஜ். உங்கள் பேர் செல்வராஜுங்களா? ஆமாம். எங்கேருந்து வந்திருக்கீங்க? நாமக்கல்லேருந்து வந்து. நல்லா ஜம்முன்னு இருக்கீங்க வீடு. இது என்ன எவ்வளோ நாள் காலைங்க? இது 22 மாதம்ண்ணா. 22 மாதம். இனச்சேர்க்கை என்னதுக்கு பயன்படுத்துறீங்க? பயன்படுத்துறீங்க? ஆமாண்ணா. இனச்சேர்க்கை பயன்படுத்துறீங்க? ஆமாம். எவ்வளோ தடவை இனச்சேர்க்கை பயன்படுத்திருக்கீங்க? இப்போதாங்க ஃபஸ்ட்டு. இதான் ஃபஸ்ட்டு? ஆமாங்க. இல்லை, எத்தனை தடவை பண்ணியிருக்கீங்க? இது ஒரு 5-6 தடவை இருக்குங்க. 5 தடவை பண்ணியிருக்கீங்க. எத்தனை? 22 மாதம். ஆமாங்கண்ணா. இது கேட்குறாங்க. இல்லைண்ணா, இந்த மாடு எத்தனை மாடு கண்ணு போட்டிருக்கு? இன்னும் பண்ணல. இது வரைக்கும் இனச்சேர்க்கைக்கு பண்ணல. 22 மாதம். ஆமாங்கண்ணா. இது உழவுக்கு பழக்கிருக்கீங்களா? இன்னும் இல்லைங்கண்ணா. உழவுக்கும் பழக்கி இல்லைங்க. சரி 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 சரி. இது என்ன ரேட்டு சொல்கிறீங்க? 45 ரூபா சொல்லுதுண்ணா. 45ங்களா? சரி சரி. அருமையாக இருக்குங்க. 45 ரூபாய்ங்க. ஆமாண்ணா. 22 மாதம். ஆமாங்க. ஃபைனலாக என்ன ரேட்னா கொடுத்துருங்க? 40 ரூபா கொடுத்துருவோண்ணா. ஃபைனலாக 40 ரூபாயில் கொடுத்துருவோம்.
சரி பேர் ஊர் கான்டாக்ட் நம்பர் கொஞ்சம் சொல்லுங்க. 944 உங்கள் பேருங்க? அந்த அண்ணன் பேர் செல்லூராஜ்ண்ணா. உங்கள் பேர் செல்வராஜுங்க. ஆமாண்ணா. கான்டாக்ட் நம்பருங்க? 944 944 33 33 300 300 88. 88. உங்கள் பேருங்க? என் பேர் கனகராஜன். கனகராஜுங்க. அவங்களுடைய இதுங்களா அது? ஆமாண்ணா, அண்ணா இருந்து. சரி ரைட். அவங்களுடைய காலை நீங்கள் தான் பிடிச்சிட்டு? ஆமாம். சரி சரிங்க. 45 ரூபா சொல்லியிருக்கீங்க, 40 ரூபாய்னா ஃபைனலாக கொடுத்துருவீங்க? ஆமாம். சரி சரி சரி. இது கற்காய் மயில் தானே? ஆமாங்க, கற்காய் மயில். மயில். சரி சரி அப்படியே பாய்ச்சல் இருக்குங்களா? இல்லைங்கண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கண்ணா, யார் வேலை பிடிக்கலாம். இது ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்தலாமா? ஜல்லிக்கட்டு பயன்படுத்தலாம். சரி சரி. சரி உங்கள் நம்பரை டிஸ்பிளேயில் போட்டுறோம். கான்டாக்ட் பண்ணாங்கன்னா உங்கள் நம்பர் டிஸ்பிளேயில் போட்டுறோம். கான்டாக்ட் பண்ணாங்கன்னா பேசுவோம். நன்றி.